எங்கே போவோம்? எங்கே போவோமா? சரியான மழை. செம்ம மழை. இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். எனக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. கொண்டாடி போங்க. மழை நின்றுச்சு. ஆமாம், இங்கே பாருங்க கைஸ், எங்கள் கிரவுண்டை பாருங்க. என்ன இங்கே மறுபடியும் போயிடுது. என்ன மழை நிற்கிது, கரெக்டாக இருக்குது போகுது. மழை நிற்கிது, பெய்யுது. எனக்கு என்ன ஆச்சு? கிரவுண்டுக்குள்ளே போமா? யார் இருக்காரு? வாடா வாடா டே, வா வா. யாரு? வழியில போட்டியா? நான் கிரவுண்டுக்குள்ள நினைச்சேன்.